ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குழல் சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் கோதுமை பக்கோடா தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கோதுமை மாவு, நறுக்கிய பெரிய வெங்காயம் 1, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் இன்றைக்கி கருவேப்பிலை பொடி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இப்போது ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை பொடி, நறுக்கிய வெங்காயம் இந்த மாதிரி நீளவாக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. பக்கோடாக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோட பதம் எப்படின்னா, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது நிறைய எண்ணெய் உறிஞ்சிரும். ரொம்ப கெட்டியாகவும் இருந்தாலும் உங்களால் போட முடியாது. ஸோ மீடியமான பதத்தில் இருந்தால் போதும். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ மாவு ரெடி ஆகிருச்சு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேனில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்ம பக்கோடா போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. போடும்போது பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு கையை நனைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களால் எடுத்து போட ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இதை 2 சைடும் நல்லா திருப்பி போட்டுட்டு கோல்டன் கலர் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ 2 சைடும் வெந்து பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். டீ டைமுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஸ்நாக் ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக பக்கோடா ரெடி ஆகிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா குழல் சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.